Samsung A series இன்னொரு ஸ்மார்ட்ஃபோன் இந்தியாவில் லான்ச் ஆயிருக்கு. Samsung Galaxy A53. A series அப்படின்னு சொன்னாவே அதிகமாக சேல் ஆகக்கூடிய சீரீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போன வருஷம் A52 அண்ட் A52s அப்படி தான் அதிகமாக சேல் ஆச்சு. ஸோ அதோட சக்ஸஸராக இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க A53. சில ஃபீச்சர்ஸ் அப்கிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, சில சிமிலாரிட்டிஸும் இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் A53 உடைய அன்பாக்சிங் அண்ட் என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா என் பேர் வானா, இது டெக்னிக்கல் சென்னை. ஸோ சாம்சங் A சீரீஸில் A53 தான் முதல் ஸ்மார்ட் ஃபோன். சார்ஜர் இல்லாமல் இவங்க கொண்டு வர்றது. பாக்ஸ் கண்டென்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, அதுக்கப்புறம் சிம் இஜெக்டர் டூல், டாக்குமெண்டேஷன் அவைலபிளாக இருக்குது, டைப் சி டு டைப் சி கேபிள் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுதான் பாக்ஸ்குள்ளே இருக்க கண்டென்ட்ஸ். ஸோ சார்ஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் உங்களுக்கு 5000 mAh வருது, கூடவே 25 ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட். அதோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் 4 கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி உங்களுக்கு சட்டில் அண்ட் பிளசன்ட் கலர்ஸ் தான். ஆசம் ப்ளூ, அதுக்கப்புறம் ஆசம் ஒயிட், பிளாக் அண்ட் பீச் கலர் அவைலபிளாக இருக்குது. பீச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூனிக் கலர் அப்படின்னு சொல்லலாம் இந்த லைனப்பில். டிசைனை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு A52 A52s எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் கேமரா மாடியூல் கொடுத்துருக்காங்க. அகெயின் இங்கே வந்து பிளாஸ்டிக் பேக் பேனல் தான் ரெண்டுமே. ஆனால் இதோட ஃபினிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராஸ்டட் பிளாஸ்டிக் ரியர் ஃபினிஷ் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து கையில் ஹோல்ட் பண்ணும்போது ரொம்பவே ஸ்டர்டியாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரேம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷோட வந்து ஃப்ரேம்ஸும் வந்து சாலிடாக கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. இன்ஹேண்ட் ஃபீலும் நல்லா வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5000 mAh இருந்தாலும் இது 187 கிராம்ஸ் தான். ஸோ கையில் வச்சு ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒன் ஹேண்ட் யூசேஜும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. டிஸ்பிளே சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.5 inches ஃபுல் HD ப்ளஸ் சூப்பர் அம்லெட் பேனலோட கொடுத்துருக்காங்க. 120 Hz ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட்டோட வருது. கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடெக்ஷனும் இருக்குது. இன்ஃபினிட்டி ஓ நாச்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபினிட்டி ஓ நாச் ரொம்பவே சின்னதாக இருக்கிறதுனால உங்களுக்கு டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. பெசல்ஸும் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஈவனாக எல்லா பக்கமும் இருக்குது. அதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு A52 A52s விட ஒரு பிரைட்டர் டிஸ்பிளே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது 800 nitsோட வருது. அதில் டைரக்ட் சன்லைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு விசிபிலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பொதுவாக S சீரீஸில் கொடுக்கக்கூடிய கலர் பேலன்ஸ் அப்படிங்கிற ஃபீச்சர் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு சன்லைட்னா அதுக்கேற்ற மாதிரி இது அடாப்ட் ஆகிக்கும், ரூம் லைட்னா அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கும். ஸோ வந்து அந்த ஃபீச்சரும் இதில் அவைலபிளாக இருக்குது. அதோட இதில் வைட் ஒன் L1 சப்போர்ட் இருந்தாலுமே HDR கண்டென்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்க்கும்போது வந்து பிளேபேக் எல்லாம் உங்களுக்கு நன் தான் இங்கே விசிபிள் ஆகுது. கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைப்ரண்ட்டாக பஞ்சியாக இருக்குது. அதே சமயத்தில் டீப் பிளாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. ஸோ டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் சாம்சங் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க. இதுலேயும் அப்படி தான் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ மாதிரி ரைட் சைடில் உங்களுக்கு வால்யூம் அப் அண்ட் டவுன் இருக்குது. பவர் பட்டன் அவைலபிளாக இருக்குது. கீழே சிம் ஸ்லாட், மைக், அதுக்கப்புறம் டைப் சி போர்ட், ஸ்பீக்கர் கிரில் அவைலபிளாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. ஸோ இங்கே 3.5mm ஆடியோ ஜாக்கில் A52 அண்ட் A52sல உங்களுக்கு அவைலபிளாக இருந்தது. ஸோ டைப் சி கனெக்டர் போட்டு தான் யூஸ் பண்ணணும். டைப் சி கனெக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் பிராண்ட் மட்டும்தான் உங்களுக்கு கம்பேட்டபிளாக இருக்கும். வேறு பிராண்ட்ஸ் எதுவுமே வந்து உங்களுக்கு கம்பேட்டபிளாக இருக்காது. சாம்சங் ஸ்மார்ட் ஃபோன் எந்த ஸ்மார்ட் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணாலும். ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அகெயின் வந்து சிம் ஸ்லாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சிம்மோட கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் தாராளமாக வந்து 2 சிம் யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு சிம் கார்டு SD கார்டு போட்டு நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். 1 TB வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். ஆடியோ பொறுத்த வரைக்கும் டூவல் ஸ்பீக்கர்ஸ், டால்பி அட்மோஸ் சப்போர்ட் இருக்குது. ஸோ லவுட் அண்ட் கிளியராக இருக்குது. நீங்கள் வால்யூம் ஹையாக வச்சா கூட உங்களுக்கு லவுடாக தான் இருக்குது. ஸோ ஆடியோ செக்மெண்ட்டும் வந்து நல்லா தான் கொடுத்துருக்காங்க. சாம்சங் A53 5G டிவைஸ் ஒரு புது 5G சிப்செட்டோட கொடுத்துருக்காங்க. Exynos உடைய 1280 5 nanometerல ப்ராசஸ் பண்ணது. கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.4 GHz வரைக்கும் இருக்குது. அகைன் GPU Mali G68. ஸோ 5 nanometer சிப்செட் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஸ்னாப்டிராகன் 778 வந்து உங்களுக்கு 6 nanometerல கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து இதில் என்ன பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பவர் எஃபிஷியன்சி, பேட்டரி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக ஆப்டிமைஸ் பண்ணி தரும் இந்த சிப்செட். அதே மாதிரி தான் பேட்டரி கெப்பாசிட்டி 5000 இருந்தாலுமே வந்து பேட்டரி ஆப்டிமைசேஷனும் நல்லா இருந்தது A52s நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. அதோட வந்து ISP லெவல்ஸும் வந்து இதில் பெட்டராக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு கேமராஸ் அண்ட் இமேஜ் ப்ராசஸிங் அதுவுமே வந்து உங்களுக்கு A52 அண்ட் A52s விட இதில் பெட்டராக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அதோட ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 lakhs மேலே இதோட ஸ்கோர்ஸ் இருந்தது. ஸோ மீடியாடெக் டைமென்சிட்டி 920 அளவுக்கு இதோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்
அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் நான் பேட்டில் கிரவுண்ட் மொபைல் இந்தியாவும் ஒரு 5 to 10 மினிட்ஸ் விளையாடி பார்த்தேன். செட்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்னு தெரியல, ஹெச்டி அண்ட் ஹை தான் இங்கே காட்டுது. ஆனால் இது ஆக்சுவலாக ரொம்பவே கேப்பபிளான சிப்செட் தான். கேம் எல்லாம் இது ஈஸியாக தான் ஹேண்டில் பண்ணும். ஹை அண்ட் கிராஃபிக் கேம்ஸ் கூட இதால் ஹேண்டில் பண்ண முடியும். அகைன் இங்கே கேம் பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக தான் இருந்தது. உங்களுக்கு கலர்ஸும் ரொம்பவே நல்லா இருந்தது. அதே சமயத்தில் வந்து 120 ஹெர்ட்ஸில் வந்து ஸ்மூத்தாக தான் இருந்தது. ஃப்ரேம் ட்ராப்ஸ் பெருசாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதோட வந்து ஹீட்டிங் இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக நான் எந்த ஹீட்டிங் இஷ்யூவும் நான் பார்க்கல. மேபி வந்து ஹை அண்ட் கிராஃபிக் கேம் கென்ஷின் இம்பேக்ட் எல்லாம் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ½ hour ஒரு 1 hour விளையாடினதுக்கப்புறம் எக்ஸாக்டாக நமக்கு தெரியும். ஸோ ரிவ்யூவில் எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக தெர்மாலெல்லாம் ஹேண்டில் பண்ணுது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா One UI 4.1 சொல்லவே தேவையில்லை. ஒரு ஸ்மூத் யூசர் இன்டர்ஃபேஸ், அனிமேஷன்ஸ் நல்லா இருந்தது. அதோட ஹாப்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணும்போது அதுவுமே நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அதோட சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிராண்டுமே கொடுக்காத அளவுக்கு வந்து இவங்க மேஜர் அப்டேட்ஸ் கொடுக்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா 4 இயர்ஸ்க்கான OS அப்டேட், 5 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனோட வருது. A சீரீஸில் வரக்கூடிய எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லையும் இப்படி தான் அப்டேட் இருக்க போது. ஸோ 4 இயர்ஸ் OS அப்டேட் அப்படிங்கும்போது வந்து நீங்கள் Android 17 வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ இது Android 12 லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ Android 17 வரைக்கும் உங்களுக்கு அப்டேட் அப்படிங்கிறது வந்து அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்லலாம். அதோட வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IP67 ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஆக்சிடென்டெல்லாம் வந்து மழையில் நனைஞ்சாலும் சரி, இல்லை தண்ணியில் விழுந்தாலும் சரி, இது தாராளமாக சஸ்டெயின் பண்ணும். டஸ்ட் ரெசிஸ்டண்ட்டும் கூட. ஸோ வந்து உங்களுக்கு டியூரபிளும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ஸ்மார்ட் ஃபோன். 5G டிவைஸ், அதனால் தாராளமாக வந்து 10 5G பேண்ட்ஸோட இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ 5G இந்தியாவில் வரும்போது கம்பேட்டபிளாக இருக்கும். அதே கேமராஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து A52 A52s மாதிரி இதுவும் குவாட் ரியர் கேமராஸோட வருது. பிரைமரி சென்சார் OS சப்போர்ட்டோட 64 மெகா பிக்சல், அடிஷ்னல் சென்சார் 12 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட், 5 மெகா பிக்சல் டெப்த் அண்ட் மேக்ரோவோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா உங்களுக்கு 32 மெகா பிக்சலோட வருது. ஸோ இதில் பிக்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டே லைட்டில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. ஆல்ரெடி நான் சொன்ன இதில் ISP லெவல்ஸ் நல்லா இருக்கிறதுனால வந்து ரொம்பவே கிறிஸ்பாக இருந்தது. OS சப்போர்ட் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஷார்ப்னஸ் நல்லா இருந்தது, கலர் பேலன்ஸ் நல்லா இருந்தது, கூடவே வந்து கான்ட்ராஸ்ட் ரேஷியோ எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருந்தது. கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்லைட்டாக என்ஹான்ஸ் பண்ணுது, பட் இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. அகைன் வந்து போர்ட்ரேட் ஷார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிடெக்ஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. வைட் ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே யூஸ்வலாக 8 மெகா பிக்சல் இருக்குது, பட் இது 12 மெகா பிக்சல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டைனமிக் வியூ வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. டீடைல்ஸும் ரொம்பவே நல்லா இருந்தது. அதே ஃப்ரண்ட் கேமரா இதுலயுமே வந்து கலர் ஆப்டிமைசேஷனா இருக்கட்டும், இல்ல கான்ட்ராஸ்ட் ரேஷியோவா இருக்கட்டும் ரொம்பவே நல்லா இருக்கு. சப்ஜெக்ட்டை கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணுது. அதே போர்ட்ரேட் ஷாட்ஸ் ஆர் பொக்கே மோட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளர் ரொம்பவே நல்லா பண்ணுது. ஆப்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே வீடியோ ரெக்கார்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டு இதுலயுமே மேக்ஸிமம் 4K 60 FPS வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் அவைலபிளா இருக்கு. நீங்க ரெக்கார்ட் பண்ணும்போது கலர்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 30 FPSல ஸ்டெடி ஆன் மோட் பண்ணிங்கன்னா வந்து ஸ்டெபிளைஸ்டாக வீடியோ இருக்குது. அதே நைட் ஷாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் மோட் எனேபிள் பண்ணும்போது டீட்டெயில்ஸ் நல்லாயிருக்கு, நாய்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ கேமரா செக்மெண்ட் டிசப்பாயிண்டே பண்ணலாம், ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க எப்போவும் மாதிரி. அதோட வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து உங்களுக்கு ஃப்ளாக்ஷிப் சீரீஸில் இருக்கக்கூடிய சில ஃபீச்சர்ஸும் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது ரீமாஸ்டரிங், ஆப்ஜெக்ட் இரேசிங், இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வெறும் S சீரீஸில் தான் இருக்கும். பட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் அடிஷ்னல் ஃபீச்சர்ஸாக அதுவும் இதில் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபீச்சர்ஸோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. பேஸ் வேரியன்ட் 6GB 128GB ஸ்டோரேஜ் வேரியன்ட் 34,499 உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அகைன் இதில் வந்து சில ஆஃபர்ஸும் இவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு வேளை ப்ரீ புக் பண்ணிங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனை வந்து நீங்கள் 3000 rupees கேஷ்பேக்கோட 31,499 பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ சாம்சங் Galaxy A53 வந்து கொஞ்சம் நேரம் யூஸ் பண்ணதில் என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய ஃபுல் ரிவ்யூ வேணும் அப்படின்னா தவறாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, இதோ A52s கம்பேர் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ரெடி பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Stay safe, stay happy.